தலச்சேரி ரகம் ஏன் தேர்ந்தெடுத்தேன்னா, நாட்டாட்டை விட தலச்சேரியினோட மீட்டினோட அளவு அதிகம். 60 65% மீட் கிடைக்கும். அது ஒன்று. பால் வந்து தலச்சேரியில் வந்து பால் அதிகமாக இருக்கும், பால் உற்பத்தி அதிகமாக இருக்குது. அதனால் வந்து குட்டிகளை போஷாக்காக இருக்குது. அதனால் வந்து தலச்சேரி தேர்வு பண்ணால், பரண்மேல் ஆடு வளர்ப்புனா நோய் தாக்குதல் வந்து கம்மியாக இருக்கும். நம்ம மாதம் ஒருக்க சட்டை சுத்தம் பண்ண வந்து மாதம் ஒருக்க 5 நாளைக்கு ஒரு இடைவெளியில் சுத்தம் பண்ணால் போதும். பராமரிப்பு செலவு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம கறிக்காக ஆடு விற்கிறாங்க போது போயர் ஆட்டில் வந்து மீட்டினோட அளவு அதிகம், கிட்டத்தட்ட 70% வரைக்கும் இருக்குது. இது வந்து 55 ஒரு 60% தலச்சேரி இருக்கும். தலச்சேரி வித் போயர் கிராஸ் பண்ணப்போ வந்து மீட்டினோட அளவு அதிகமாக இருக்குது, இடம் நல்லா கிடைக்கும். நாட்டாட்டை விட இது மீட்டோட கொழுப்பு இருக்கிறதுனால நல்லா ருசியாக தான் இருக்குங்க. யாரும் வந்து இதுவரை கம்ப்ளைண்ட் பண்ண இந்த ஆடு வந்து 2 வருஷத்துக்கு 3 ஈத்து போடும். வருஷத்துக்கு 2 ஈத்துங்கிறது வாய்ப்பு கம்மியாக இருக்கும். ஒரு 2 வருஷத்துக்கு 3 ஈத்து போடும். அமைப்புக்கு மாதம் எல்லாம் நிகரமாக வந்து ஒரு 30,000 ரூபா 35,000 ரூபா எதிர்பார்க்கலாம்.